பொதுவாக 100% வந்து அந்த அலர்ஜி உள்ளவங்களுக்கு அது அக்ரவேட் ஆகும். அலர்ஜி உள்ளவங்களுக்கு அந்த ஹியூமிடிட்டி மாறும்போது மழைக்காலத்தில் அந்த தும்மல் கூடுதலாக இருக்கும். வீசிங் உள்ள ஒரு சிலருக்கு வெயில் காலங்களில் வீசிங் அதிகமாக இருக்கும், சிலருக்கு மழைக்காலங்களில் வீசிங் இழப்பு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து 90% வந்து இன்ஃபெக்ஷன் டியூ டு ஃப்ளூ வைரஸ். இந்த மழைக்காலம் வந்துட்டாலே அந்த ஃப்ளூ வைரஸ் என்பது எல்லாருக்கும் ஒரு ஒரு ரவுண்டு வந்துட்டு போயிடும். சடன் ஆன்செட் ஆஃப் ஃபீவர், திடீர்னு குளிர்ற மாதிரி இருக்கும், மேலெலாம் வலிக்கும், அப்படியே சிலருக்கு தொண்டை கரகரங்கும், சிலருக்கு இருமல் வரும். இது எல்லாமே இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷனால் வர்றது. பொதுவாக அது 90% வந்து வைரஸ்னால் வரும், வைரஸ் கிருமினால் வருது. இது ஹைலி கண்டேஜியஸ், கொரோனா மாதிரி வைரஸ். அந்த கோல்டு வைரஸ் வந்து கொரோனா வைரஸ் மாதிரி ஹைலி கண்டேஜியஸ். ஒரு ஆள் தும்மல் போட்டால் சுற்றி இருக்கவருக்கெல்லாம் வந்துடும். அதனால் ஒருத்தர் வீட்டில் ஒருத்தருக்கு வந்தால் மற்றவங்களுக்கும் அதிகமாக பரவதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முதல்ல தனிமைப்படுத்தி இருந்தால் ஓரளவு தப்பிக்கலாம், அல்லது வந்துடும். எப்படியும் ஒரு நாள் 2 நாளைக்கு அந்த காய்ச்சல் இருக்கும். சிலர் காலையில் ஊசி போட்டால் சாயந்தரம் போயிடணும்னு நினைக்கிறாங்க காய்ச்சல். அது வைரஸ்கிட்ட நடக்காது. அது ஒரு நாள் 2 நாளைக்கு அந்த ஃபீவர் இருந்து தான் போகும். பாடி பெயின் கூட 2 நாளைக்கு இருக்கும், அந்த டயர்ட்னஸ்லாம் கூட 2 நாளைக்கு இருக்கும், மூக்கடைப்பு இன்னும் 2-3 நாளைக்கு இருக்கும். அதான் வித் ட்ரீட்மெண்ட் வந்து 1 வீக்கு, வித்தவுட் ட்ரீட்மெண்ட் வந்து 7 டேஸ்ம்பாங்க. எப்படி போனாலும் ஒரு வாரம் நம்மளை கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டு தான் போகும். அந்த செகண்டரி இன்ஃபெக்ஷன், அந்த வைரஸ் போய் மற்ற கிருமி பாக்டீரியா உள்ளே வந்துடுச்சுன்னா அது வந்து நிமோனியா மாதிரி, பிராங்கைட்டிஸ் மாதிரி மூச்சு குழாய்களில் புண்ணாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இருமல் கிரானிக்காக ரொம்ப நாளைக்கு இருக்கும். அப்படி இருக்கிற இருமலை வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக் போட்டு சரி பண்ணிக்கணும். மற்றபடி சிம்டமேட்டிக்காக பேராசிட்டமால் பாடி பெயினுக்கு, ஸ்னீசிங் தும்மல் இருக்குன்னா அதுக்கு ஆன்டி அலர்ஜிக்கு, அந்த மாதிரி சின்ன சிம்பிளான மெடிசின்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் ஹை ஃபீவர்லாம் போதுன்னா இன்ஜெக்ஷன் போட்டு 1-2 இன்ஜெக்ஷனை போட்டு நம்ம அதை குறைச்சிக்கிட்டு அப்புறமா மாத்திரைக்கு மாற்றிக்கலாம். எப்படியும் ஒரு வாரம் 10 நாளைக்கு இருக்கும். அது அந்த ட்ராப்லெட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். நம்ம ஒரு தும்மல் போடும்போது அந்த நீர் துகள்கள் போகுது இல்லையா, அதன் மூலமாக அந்த கிருமி மற்றவங்களுக்கு பரவிடும். அதுக்காக தான் மாஸ்க் போட்டுக்கிட்டே இருக்க சொல்கிறோம். கொரோனா வைரஸ்க்கு என்ன ப்ரிவென்டிவ் மெஷரோ அதே ப்ரிவென்டிவ் மெஷர் தான் இதுக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இந்த வைரஸ்லேருந்து தப்புறது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் தப்பல முடியும், மற்றபடி எல்லாருக்கும் வந்துட்டு போகும். அது ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. 190% இது வந்து இந்த ஃப்ளூ வைரஸ்னால் வர்றதா. அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் மேல் பகுதி, மூச்சு குழாயின் மேல் பகுதியில் வரும்போது மூக்கு, அது மூலமாக நேசோஃபேரிங்ஸ்னு சொல்லுவோம், அந்த மூக்கினுடைய பின்பாகம். அதோடைய ஈஸ்டேஷியன் டியூப்னு ஒன்று இருக்குது. அந்த தொண்டையினுடைய 2 பக்கமும் கனெக்ஷன் இருக்குது, காதுக்கு மிடில் இயருக்கு கனெக்ஷன் இருக்குது. அப்போது காது அடைக்கும். இந்த ப்ரெஷர் வேறு ஆயிரும். இது உள்ள நீர்க்கட்டு மாதிரி வரனால இந்த ப்ரெஷரும் அவுட்டர் அட்மாஸ்பரிக் ப்ரெஷரும் மத்தியில் டிம்பானிக் மெம்பரேன், உங்களுடைய செவிப்பறை இருக்குது, அதுக்கு வெளியில் உள்ள ப்ரெஷர் வேறு, உள்ளே உள்ள ப்ரெஷர் வேறு. உள்ள இன்ஃப்ளமேஷன், உள்ள நீர்க்கட்டு மாதிரி வரனால இங்கே ப்ரெஷர் ஏறும். அப்போ இதுக்கும் வெளியில் உள்ள ப்ரெஷருக்கும் வித்தியாசமாகும் போது செவிப்பறையில் அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ்னால பெயின் வரும். சின்ன குழந்தைகளுக்கு பொதுவாக நைட்டில் திடீர்னு தூங்கிட்டு இருக்கோம், இழந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்கோம். இது ஒரு அப்பர் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன், ஒரு இன்ஃபெக்ஷன் வருதுன்னு அர்த்தம். அது த்ரோட்டுக்கும் தொண்டைக்கும் காதுக்கும் கனெக்ஷன் இருக்கனால அதில் வர்ற புண்ணு வரும்போது இது பிளாக் ஆயிரும். ரெண்டும் இது பிளாக் ஆனது அங்கே உள்ள ப்ரெஷர் வேரியேஷன் வந்துடும். இப்போ நீங்கள் ஏரோப்ளைனில் போகும்போது தொண்டையில் அடைச்ச மாதிரி இருக்கும், காதில் அடைச்ச மாதிரி இருக்கும், காது வலி சிலருக்கு வரும். அதுவும் ரீசன் அதான். அப்போ மேலே போக போக அங்கே வெளியில் உள்ள அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் வேறு, உள்ளே உள்ள ப்ரெஷர் வேறு. ஆனால் எல்லாம் மெயின்டைன் பண்ணி தான் வச்சுருப்பாங்க, இருந்தாலும் வெளி ப்ரெஷர் வேறு இருக்கும். அதனால் நம்ம காதுகளை தொண்டைக்கும் காதுக்கும் கனெக்ஷன் இருக்கனால அந்த காது அடைப்பு கொஞ்ச நாளைக்கு இருந்து போகும். அந்த உள்ள புண்ணு ஆடுறதுக்கு 1 வாரம் 10 நாள் டைம் எடுக்கும், அதனால் இருந்து போகும். அதுக்கப்புறமா இருக்குது அப்படின்னா உள்ள வேக்ஸாக இருக்கலாம், அழுக்கு இருந்து அடைச்சிருக்கலாம் காதில். அப்படின்னா காது டாக்டர்கிட்ட செக் பண்ணி அந்த வேக்ஸை எடுத்துகிட்டா சரியாயிடும்.